ஓம் நம சிவாய. பஞ்சபூதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீ இந்த உலகத்தின் சாபத்தை நீக்குவாய், சாவையும் தடுப்பாய், சிவத்தையும் காண்பாய். ஓம் நம சிவாய. தண்ணீரால் பாவத்தை கழுகிவிடு, சாபம் என்பது தீரும். ஊர்காசை எடுத்து ஆடம்பரத்தை காட்டினால் அகம்பாவம் சேரும். அதில் அன்பை போதித்தால் நன்மைகள் வந்து சேரும். காதலியின் அன்பை பார்த்தால் அவளை சமாதியில் வைத்து வணங்குவதை விட சாபத்தை தீர்த்து பாசத்தால் நில். பொய்கள் நெருங்குவதில்லை என்று சாகா வரம் தந்தார்கள் சாபத்தை தீர்த்து. உனது கண்களில் வடியும் கண்ணீர் உன்னுடையது அல்ல எந்தன் கண்மணியே. உனது கண்களில் வடியும் கண்ணீர் உனது உடையது அல்ல எந்தன் கண்மணியே. அது அவர்களின் வெளியின் கண்ணீர். துக்கத்தில் பாரத்தை சுமக்கிறார்கள் என்றால் பொறாமை என்கின்ற அக்னி அவர்களின் உள்ளத்தை ஆட்கொண்டதால் ஒருவருக்கு நடக்கின்ற நன்மை நம்மை சேரும் என்ற பாசத்தோடு வளர்ந்தால் துன்பங்கள் மாறும். குரங்கு மரத்திற்கு மரம் தாவுவது போல ஒருவருக்கு கொடுக்கின்ற வார்த்தையை மறப்பது. மீன்கள் எப்படி வலையில் மாட்டி அடுப்புக்கு போகிறதோ அதுபோல மாய வலையில் சிக்கி தவிக்கிறார்கள். மாய வலையில் இருந்து விடுபட முடியாமல் மாங்கல்ய தோஷத்தை தீர்த்து மன வாழ்க்கை அமைந்தால் உன்னிடத்தில் பொய்கள் தங்குவதில்லை. 1000 பொய்கள் சொல்லி ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். அந்த வாழ்க்கையே பொய்யாகிறது. அந்த பெண்ணிற்கு உண்மை தெரியும் பொழுது அந்த வாழ்க்கை நரகம். ஒரு பெண் தர முடியாத சந்தோஷத்தை 1000 பெண்கள் கூட தொடர்ந்தாலும் அது வியாதியையும் துன்பத்தையும் காட்டும், பாசத்தை அல்ல. இதை மிருகமாக இருந்தால் உணர்வதில்லை. மனிதனாக இதை அவன் உணர்ந்தால் அவன் ஞானி ஆகிறான். பின்பு கடவுளின் அன்பை பெறுகிறான் கருணை உள்ளவனாக. அங்கே நீ நிற்பது கண்களை இழந்து அல்ல, கடவுளின் அவதாரமாக. அதில் கால சர்வ தோஷத்தை நீக்கியவனாக நீ இருப்பாய் சிவமாக. ஓம் நம சிவாய நாமம் உச்சரிக்கும் போது நீ சாக மாட்டாய். ஓம் நம சிவாய நாமம் உச்சரிக்கும் போது நீ யாருடைய சாபத்திலும் நிற்க மாட்டாய். ஓம் நம சிவாய நாமம் உச்சரிக்கும் போது நரகத்தீயில் விழமாட்டாய். ஓம் நம சிவாய.